யாக்கோபு 1 6 ஆனாலும் அவன் எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்கக் கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். யாக்கோபு 1 அதிகாரம் 6 யாக்கோபு 1 அதிகாரம் 6 ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். இந்த அதிகாலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே வந்து அமர்ந்திருக்கும் பொழுது எல்லாரும் ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்றதுல பிரச்சனை கிடையாது. கடவுள்கிட்ட கேட்கிறோம். கடவுள்கிட்ட கேட்கறது தான் ஜெபம். ஆனா கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. விசுவாசத்தோடு கேட்டா மாத்திரம்தான் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம டெய்லி அதிகாலை ஜெபத்துக்கு வரேனே, இல்லைன்னா டெய்லி மாலை ஜெபத்துக்கு வரேனே, தனி ஜெபம் பண்றேன், குடும்ப ஜெபம் பண்றேன், முழு இரவு ஜெபம் பண்றேன், எவ்வளவோ ஜெபங்கள் பண்றேன், என்னுடைய ஜெபங்கள் ஏன் கடவுள் கேட்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்தேகப்படுகிறவன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருக்க கடவன். சோ யாராச்சும் சந்தேகப்பட்டாங்கன்னா எதுவுமே கர்த்தர்கிட்ட இருந்து கிடைக்காதாம், ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால இன்னைக்கு நம்ம எல்லாருமே நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய பாதத்துல வந்திருக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். சோ இது வரைக்கும் நம்ம ஒருவேளை ஏனோ தானோன்னு ஜெபத்துல நம்ம இருக்கிறோம், இதெல்லாம் நம்ம நடக்காதுன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தா, இன்னைக்கு அதே ஜெப குறிப்புகளை நாம் புதுப்பித்து விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். சோ இதுல நம்ம பாக்குறோம், யாக்கோபு 1 அதிகாரத்துல என்ன கேக்குறாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் ஒரு காரியங்களுக்காக கேட்போம். சிலர் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை ஆண்டவர் கொடுக்கணும், படிப்புக்கு நல்ல ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிலருடைய ஜெப குறிப்புகள் இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கே நல்ல ஞானம் வேணும், யார்கிட்ட எப்படி பேசணும், வேலை ஸ்தலத்துல ஞானமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஞானத்துக்கு நம்ம கடவுள்கிட்ட வரலாம். இன்னும் சிலர் வந்து நான் சுகவீனமாக இருக்கிறேன், எனக்கு சுகம் வேணும்னு சொல்லி கேட்கலாம். இன்னும் சிலர் குடும்பத்துல சமாதானம் வேணும்னு கேட்கலாம். அப்படி ஒவ்வொருத்தர், இல்லைன்னா எனக்கு வேலை போயிடுச்சு, வேலை வேணும், ஏதாவது ஒண்ணு. நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஜெப குறிப்புகள்னா நம்ம எல்லாருக்குமே 1 2 இல்ல ஏராளமான ஜெப குறிப்புகள் இருக்கும். ஆனா நம்ம அதை எப்படி கேட்கணும் அப்படின்றதுதான். ஆனா இந்த யாக்கோபுல நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜெப குறிப்புக்காக அவங்க ஜெபம் பண்றாங்க. யாக்கோபு சொல்றாரு, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால். சோ அப்ப பாருங்களேன், சிலருக்கு நிறைய ஞானம் இருக்கு, சிலருக்கு கம்மியா ஞானம் இருக்குது. நம்ம பாக்குறோம் ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்லயே பிள்ளைங்க படிக்கும் போது சிலர் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிறாங்க, சிலர் ஆவரேஜா இருக்கிறாங்க, சிலருக்கு படிப்பே ஏறாத பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது. சிலர் ரொம்ப நல்லா இது பண்ண உடனே அவங்க படிப்பு ஏறலன்னா நம்மளுக்கு வந்து அவங்களுடைய கஷ்டம் வந்து புரியாது. ஏன் சிலருக்கு எவ்வளவு படிச்சாலும் ஞாபகம் மறதி, சிலருக்கு படிச்சா ஏறவே மாட்டேங்குது. அது வந்து அவங்க பிரெயினே டெவலப்மெண்ட்டே அவ்வளவுதான். ஆனா அவ்வளவுதான்னு சொல்லி நம்ம விடணும்னு அவசியமே கிடையாது. அருமையா நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால். சிலருக்கு குறைன்னு கூட சொல்ல முடியாது, பட் ஆனா அதிகமான ஞானம் தேவைப்படுகிறது. ஏன்னா என்னுடைய டிமாண்ட் ஜாஸ்தி, அந்த அளவுக்கு எனக்கு ஞானம் இல்ல. சாலமோன் அப்படி நினைக்கிறான்ல, சின்ன பிள்ளையா இருக்கிறான், அப்பமே அவன் ராஜாசனத்துல வந்து உட்கார்றான். வயசு பத்தாது, அனுபவம் பத்தாது. இங்க வந்து படிப்புக்குரிய ஞானம் கிடையாது, இது வந்து பெரியவங்களுக்குரிய ஞானம், அனுபவத்தினால பேசுற ஞானம். ஒரு வேலை ஸ்தலத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், அதெல்லாம் தெரியல சுத்தமா சாலமோனுக்கு. ஏராளமான ஜனங்களை நியாயம் விசாரிக்கணும், எப்படி பண்ணணும்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட ஞானம் வேணும்னு கேக்குறான். ஆண்டவர் சம்பூரணமாய் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதெல்லாம் வந்து பாருங்க, நம்ம சில விஷயம் எல்லாம் ஜெபத்துல கேட்கணும்னு கூட நம்மளுக்கு தோணாது. ஞானம் எல்லாம் எப்படின்னு, எவ்வளவு ஞானம் இருந்தாலும் இன்னும் நம்ம அதிக ஞானம் நம்ம கடவுள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா சில காரியங்கள் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியலன்னா அதுக்கேற்ற ஞானம் வேணும்னா நிச்சயமா ஆண்டவர் தருவார். ஆனா எப்படி கேட்கணும்? விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு அது கொடுக்கப்படும். சோ ஆண்டவர் வந்து யாரா இருந்தாலும் ஆண்டவர் கொடுப்பாராம், யாரையும் கடிந்து கொள்ள மாட்டாராம். அதாவது பட்சபாதமே கிடையாது, யார் கேட்டாலும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். சோ இன்னைக்கு நம்ம எல்லாருமே அந்த ஞானத்தை கடவுள்கிட்ட கேட்கலாம். நம்ம பிள்ளைங்களுடைய படிப்புக்காக ஞானம் கேட்கலாம், நம்முடைய படிப்புக்கு கூட நம்ம ஞானத்தை கேட்கலாம். வேலை ஸ்தலத்துல எப்படி நடக்கணும், உற்றார் உறவினர்கள் கிட்ட எப்படி பேசணும், குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும், அந்த ஞானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். சோ ஆனா சம்பூர்ணமாய் கொடுப்பாராம், அற்பமாய் சொற்பமாய் அல்ல. ஆண்டவர் வந்து கொடுக்கும் பொழுது சம்பூர்ணமான ஞானத்தை கொடுப்பாரு. ஏதோ ஓரளவுக்கு நான் மேனேஜ் பண்ற அளவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு அப்படின்னு கிடையாது. அவரு கொடுக்கிற ஞானம்
பரத்திலிருந்து வருகிற ஞானம் சுத்தமுள்ளதாயும் இணக்கமுள்ளதாயும் இருக்கிறதுன்னு அப்படி அவர் ரொம்ப பெஸ்டான ஒரு ஞானத்தை தான் சாலமோனுக்கு கொடுத்த மாதிரி அதுக்கு முன் இருந்ததும் இல்லை பின் இருந்ததும் இல்லை அப்படின்னாலும் அந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுக்க அவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். சோ ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வாசிக்கிறோம். ஆகிலும் நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கடவன். ஏன்னா சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைகளுக்கு ஒப்பாயிருக்கிறான். அவன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருக்க கடவன். காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைகள் அப்படின்னா அது எப்போ எந்த நேரத்துல எப்படி போகுதுன்னு தெரியாது. அதே மாதிரிதான் நம்மளும் ஆண்டவர்கிட்ட எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது ஒரு அஷூரன்ஸ், ஒரு ஷூரிட்டியே நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம சந்தேகப்படுறோம், ஜெபம் பண்றதுல யாரும் குறை வைக்கல, நம்ம ஜெபம் பண்றோம்தான். ஆனா சந்தேகத்தோடு ஜெபம் பண்ணுகிறோம், விசுவாசம் இல்லாமல் ஜெபம் பண்ணுகிறோம். அப்போ எதையுமே கர்த்தரிடத்துல பெற்றுக்கொள்ள முடியாதான். சரி, ஏதோ சில காரியங்களை ஆண்டவர் கொடுக்குறாரு, சில காரியங்களை கொடுக்கலான்னு கிடையாது, எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாதான். சோ இன்னைக்கு இந்த அதிகாலை வேளையில நம்ம என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபத்துக்கு வருகிறோமோ, அன்னைக்கு சீஷர்கள் ஜெபம் பண்ணது போல, ஆண்டவரே எங்கள் அவிசுவாசம் நீங்க எங்களுக்கு அருள் புரியும் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை சில சமயம் நம்ம அவிசுவாசத்தோடு இருக்கலாம், ஆனா ஆண்டவர் அதை நீக்கி போட வேண்டும்னு சொல்லி அதுக்காகவும் நம்ம ஆண்டவர்கிட்ட தான் ஜெபம் பண்ணணும். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நீங்கள் ஏசாமி என்ன சொல்றாரு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். மத்தேயு 21:22 சொல்றாரு. சோ விசுவாசத்தோடு எதெல்லாம் கேட்கிறோமோ எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வோமா, ஆனா அதை விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். சோ ஏசாமி ஒரு தடவை சொல்றாரு, நீங்க இந்த அந்த அத்திமரம் பட்டு போனதை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க சீஷர்கள் எல்லாம். அப்ப ஏசாமி சொல்றாரு, இதை பார்த்து ஆச்சரியப்படுறீங்களே, நீங்க விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போன்னு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்பனா இன்னைக்கு உலகத்துல யாருக்குமே விசுவாசம் இல்லையா? எத்தனை பேர் என்னென்னலாமோ அந்த மாதிரி எல்லாம் கேட்கலாமே, இன்னைக்கு அந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாம் நடந்த மாதிரி நம்ம எங்கேயுமே பார்க்கலையே அப்படின்னா, எதுக்காக ஒரு மலையை போய் சமுத்திரத்துல போய் தள்ளுண்டு போன்னு நம்ம போய் கேட்க போறோம் கடவுள்கிட்ட? அதனால என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒண்ணு, ஆண்டவரை பரீட்சை பார்க்கறது, உண்மையிலேயே அது நடக்குதா இல்லையான்னு பரீட்சை பார்க்கறதுக்காக கேட்கலாம். இல்லைன்னா நம்முடைய சுய மகிமைக்காக, பெருமைக்காக கேட்கலாம். இந்த ரெண்டுமே தவறான ஒரு காரியம். சோ இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றாரு ஆண்டவர். ஒரு நடக்காத ஒரு காரியம்னு நீங்க நினைச்சா கூட நீங்க விசுவாசத்தோடு கேட்டீங்கன்னா அது நடக்கும் அப்படின்னு. அதுக்காக நான் மேல இருந்து கீழே குதிக்கிறேன், தேவாலயத்தின் உப்பரிக்கையில இருந்து கீழே குதிக்கிறேன், ஆண்டவர் எப்படியும் தேவ தூதர்களை கொண்டு என்னை தாங்கிக் கொள்வார்கள்னு சொல்லி நம்ம குதிச்சோம்னா அது பரீட்சை பார்க்கிறதுக்கு சமானம். உண்மையிலேயே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மலை அப்படிதான் பெயர்ந்து தள்ளுண்டு போகுதான்னு பார்ப்போம் அப்படின்னா பரீட்சை பார்க்கிறதுக்கு நம் சமானமாக இருக்கிறது. அதே சமயத்துல நம்ம ஒண்ணு விசுவாசத்தை பரீட்சை பார்க்கிற மாதிரி, இன்னொன்னு நம்ம பெருமைக்குரிய காரியங்களுக்காக நம்ம கேட்கிற சில காரியங்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், அதான் நம்ம சொல்றோம்ல, நம்ம ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நான் விசுவாசத்தோடு தான் அங்க கேட்டேன், அப்படியே நடக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சா அது ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று இல்லைன்னா அது நடக்காது. குமாரனில் பிதாவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். சோ இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெப குறிப்பின் மூலம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி நம்ம பண்ணுகிற ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு பதில் தருவார் அப்படின்ற நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு இன்னைக்கு இந்த அதிகாலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய பாதத்துல வந்திருக்கிறோம். பேதுரு கூட இன்னைக்கு சொல்றான், ஆண்டவரே நீரே ஆனால் நான் கடலின் மேல் நடந்து வரும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி நடக்கிறான். ஆனாலும் அவன் என்ன பண்றான் பாருங்க, சுற்றிலும் இருக்கிற காற்று, கொந்தளிப்பு, கடல் இதை எல்லாவற்றையும் பார்த்து அவன் அமிழ்ந்து போகிறான். ஆண்டவர் கேட்கிறாரு, ஏன் உன்னை விசுவாசம் எங்க போச்சுன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. அதே போலதான் அந்த சீஷர்கள் படகுல இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சோ அதனால நம்ம விசுவாசத்தோடு இருந்தா மாத்திரம்தான் நம்ம ஆண்டவரிடத்துல எதையாகிலும் பெற்றுக்கொள்ள முடியும். சோ நம்ம இன்னைக்கு அநேகர் சுகவீனத்தோடு இருக்கலாம், இல்லைன்னா பலவீனத்தோடு இருக்கலாம். நமக்கோ இல்லைன்னா நமக்கு தெரிந்தவர்களுக்கோ நிறைய சுகவீனங்கள், பலவீனங்கள் இருந்தாலும் நம்ம ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். சோ இன்னைக்கு உண்மையிலேயே நமக்கு சுகம் கிடைக்கணும்,
பிணியாளிகளுக்கு ஒரு ரட்சிப்பு வேணும் அப்படின்னு சொன்னா நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அந்த விசுவாசம் உள்ள ஜெபம் மாத்திரம்தான் சுகம் கிடைக்கும். சில ஜெப குறிப்புகள் நம்மளே முடிவு பண்ணிக்கிறோம். இந்த இந்த சுகவீனம் பலவீனம் எல்லாம் ஈஸியா சுகப்படுத்திடலாம், ஜெபத்துல வச்சாலும் சுகம் கிடைச்சிரும். இதெல்லாம் வந்து டாக்டர் சுகமே படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இது நம்ம ஜெபத்துல வச்சு கூட பிரயோஜனம் இருக்காது இப்படின்ட்டுலாம் சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் அப்படின்னு சொல்றான். ஆகவே இன்னைக்கு நம்ம எந்த காரியம் ஞானமாக இருந்தாலும் சரி, நமக்கு சுகம் பலன் வேண்டும் ஆண்டவர்கிட்ட கேட்டாலும் சரி, சமாதானத்துக்குரிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும், இல்லைன்னா வாழ்க்கை படகுல அலைகள் மோதி அடித்து புயல் காற்று கொந்தளிப்பு எது வந்தாலும் நம்ம இன்னைக்கு இந்த அதிகாலை வேளையிலே விசுவாசத்தோடு ஆண்டவருடைய பாதத்துல வரும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்வார். சோ அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, நான் கேட்கிற இந்த ஜெப குறிப்புல என்னுடைய சுய மேன்மைக்காக இல்ல, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ரெண்டாவது, அப்படியே நம்மளுக்கு விசுவாசம் இல்லைன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிடும், ஜெபம் பண்ணும் போதே தெரியும் ரொம்ப எல்லாம் நம்ம விசுவாசத்தோட ஜெபம் பண்ணலன்னு. அப்ப கூட நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், என்னுடைய விசுவாசத்தை அதிகரியும், என் விசுவாசம் எங்கள் விசுவாசம் நீங்க கிருபை அவிசுவாசம் நீங்க கிருபை தாரும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அந்த விசுவாசம் ஆவியின் கனியாகிய விசுவாசத்தை கூட ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். சந்தேகப்படுகிறவன் வந்து ஒண்ணு கூட பெற்றுக்கொள்ள மாட்டானா, ஆனா விசுவாசத்தோடு இருக்கிறவன் மொத்த ஜெப குறிப்புகளுக்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பாராம். நம்ம நினைப்போம் சில சமயம் 5 ஜெப குறிப்பு இன்னைக்கு வைக்கிறோம், இதுல டாப் சிலது இதெல்லாம் கொடுத்தா கூட போதும், மத்ததெல்லாம் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் கிடையவே கிடையாது. எல்லா ஜெப குறிப்புகளும் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆனா கொஞ்சம் சந்தேகத்தோட கேட்டுட்டு இந்த ஒரே ஒரு ஜெப குறிப்பாவது அவர் தருவாரான்னு நம்ம நினைச்சா ஒண்ணு கூட கிடைக்காதான். சந்தேகப்படுகிறவன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருக்க கடவன். ஆகவே நம்ம எல்லாருமே விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண, கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண நாம் ஜெபிப்போம். இந்த ஜனவரி மாதத்திலும் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், இதோ சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். ஒருவேளை நிறைய நாள் நம்ம ஜெபம் பண்ணிருக்கலாம், நிறைய வருஷம் நம்ம ஜெபம் பண்ணிருக்கலாம், கருத்தாய் ஜெபம் பண்ணாம, ஊக்கமாய் ஜெபம் பண்ணாம, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாம நம்ம இருந்து இவ்வளவு நாள் நம்ம வந்து ஜெப குறிப்புகளுக்கு பதிலே பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம், ஏனோ தானோன்னு ஜெபம் பண்ணி. ஆனா இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது, விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் ஆண்டவர் புதிதாக்குவார், புதிய காரியத்தை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் கடந்து செல்ல கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளுவாராக. ஆமேன்.